தக்காளி வேர்க்கடலை சட்னிக்கு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையே முதல்ல நம்ம வறுத்துடலாம். அதுக்கு 1 கப் அளவுக்கு நம்ம எடுத்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இன்னும் நம்ம மணப்பெண் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மணப்பெண் சமையலோட நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக உங்களுக்கு அப்டேட் ஆகும். நல்லா சின்ன தீயில் வச்சு நல்லா செவர வறுத்திங்கன்னா நல்லா மொறுப்பாக ஈஸியாக தோல் உரித்து உங்களுக்கு கிடச்சிரும். இந்த அளவுக்கு வறுப்பட்ட பிறகு எடுத்து ஆற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு கடாய் வச்சுட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 2 துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பூண்டு, ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு செவர வறுத்துட்டு 2 பழமான தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணும். இல்லைன்னா சட்னி டேஸ்ட் அவ்வளோவா இருக்காது. அதுக்காக உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின பிறகு தேங்காய் ஒரு 3 பத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சும்மா வாசனைக்கு ஒரு 4லேருந்து ஒரு 5-10 புதினா மட்டும் சேர்த்துக்கோங்க. கம்மியாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்தா கசக்க ஆரம்பிச்சிடும். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துட்டு எல்லாத்தோடைய பச்சை வாசனையும் நல்லா கிளியராக போயிடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வேர்க்கடலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்தா இனிப்பாயிடும். ஸோ ஒரு சின்ன கப் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் சட்னி அரைங்க. சட்னி அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு தாளிக்க போகிறோம். கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்ச பிறகு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம சட்னியோடு எடுத்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசைக்கு இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.